சவுதி அரேபியா நாட்டிலிருந்து கிடைக்கப்பெற்ற இன்றைய சில முக்கியமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இன்று பதிவினால் 4ஆம் திகதி 12ஆம் மாதம் 2020ஆம் ஆண்டு. இன்றைய நாணய பெறுமதிகள் இந்திய ரூபாவில் 19.36 புள்ளிகள், இலங்கை ரூபாவில் 49.2 புள்ளிகள். புனித கபாவை சுத்தம் செய்யப்படும் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது. அந்த புகைப்படங்கள் மூன்றும் இவைதான். இந்திய அரசின் வந்தே பாரத் விமானம் மூலம் இதுவரை 32 லட்சம் பேர் இந்திய நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த திட்டத்தின் மூலம் 8 கட்டமாக சுமார் 7789 விமானங்கள் மூலம் இந்த 33 லட்சம் பேரும் இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வைரஸ் கால இக்கட்டான நிலைமைகளில் வெளிநாடுகளில் பணிபுரியும் இந்தியர்களை அழைத்து வர சிறப்பு விமானங்கள் வந்தே பாரத் திட்டத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டு சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி இந்த உத்தியபூர்வ அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். சர்வதேச விமான சேவைகள் குறித்த அறிவிப்பு தற்பொழுது இல்லை. 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் தங்கள் ஸ்பான்சர்ஷிப்பை மாற்ற முடியாது. இந்தியாவிலிருந்து விமான சேவை இந்திய தூதுவரின் தொடர் முயற்சி. மனித உரிமை அமைப்பை அணுகும் மக்களில் பெரும்பாலானவர்கள் ஆண்கள். சவுதி அரேபியாவில் பாதுகாப்பான 3 விமான நிலையங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான புதிய பட்டியல் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. வைரஸ் பரவலை தடுக்க சவுதி அரேபிய அரசாங்கம் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. அதேபோல் முகக்கவசம் மாஸ்க் அணியாமல் இருப்பவர்களுக்கு 1000 ரியால் அபராதம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. சவுதியில் வாழக்கூடிய தமிழ் நண்பர்கள், நீங்கள் வெளியில் செல்லும் போது கண்டிப்பாக முகக்கவசம் மாஸ்க் அணிந்து கொள்ளுங்கள். அதுவும் சரியான முறையில் அணிந்து கொள்ளுங்கள். சவுதியின் பல இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டு அபராதங்கள் விதிக்கப்பட்டு வருகின்றது. சவுதி அரேபியா சுகாதாரத்துறை அறிவித்திருந்த அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் முழுமையாக கடைப்பிடியுங்கள். 2 நாட்களுக்கு முன்பு 2 இந்தியர்கள் முகக்கவசம் அணியாத காரணத்தினால் அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா சுகாதார அமைச்சு அந்த நாட்டு மக்களை நடற்பயிற்சி செய்ய வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. சவுதி அரேபியா சுகாதார அமைச்சு அந்த நாட்டு மக்கள் அனைவரையும் நடற்பயிற்சி செய்து உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது. வாகனத்தில் செல்வோர் கிடைக்கும் நேரங்களில் வாகனத்தை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு சிறிது நேரம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். வேண்டுமானால் இசை கேட்டுக்கொண்டு நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். அது அதிக தூர நடைப்பயிற்சி மேற்கொள்ள உதவலாம். நடப்பயிற்சி செய்ய விசேட ஆடைகள் தேவையில்லை. சாதாரணமாக வீட்டு படிகளில் கூட ஏறி இறங்கி நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். அதேபோல் வீட்டுக்கு அருகாமையுள்ள கடைகளுக்கு செல்வதற்காகவோ அல்லது பள்ளி வாயில்களுக்கு தொழுகைக்காக செல்வதற்காகவோ வாகனங்களை பயன்படுத்தாமல் நடந்து செல்லலாம் என்றும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டது. கடந்த 24 மணி நேரத்தில் 230 நபர்களுக்கு வைரஸ் தொற்று இனங்காணப்பட்டிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் 11 நபர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார்கள். வைரஸினால் பாதிப்படைந்த நபர்களின் மொத்த எண்ணிக்கை 3,58,102 நபர்கள் ஆகும். விமானம் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சைக்ளோன் புரோவி புயல் காரணமாக விமான நிலையம் இன்று பறக்க அல்லது மூடப்பட இருந்த சில விமானங்கள் முன்பதிவு செய்யப்பட்ட பயணிகள் திருத்தப்பட்ட நேரங்களை சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். ஈசான் தைஃப் சாலைகளில் பாதைகளுக்கு இணங்காதது குறித்து மீறல்கள் தானாக கண்காணிக்கும் கேமரா 7 நாட்களுக்கு பிறகு செயல்பட தொடங்கும். ரியாத்தில் யத்தா மற்றும் தமாமில் உள்ள சாலைகள் மீறல்கள் தானாக கண்காணிக்கும் தானியங்கி கேமரா பயன்பாட்டில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தற்சமயம் ஈசான் தைஃப் பகுதிகளில் இன்னும் 7 நாட்களுக்கு பிறகு செயல்பட இருக்கின்றது கண்காணிப்பு கேமரா. சாரதிகளை விழிப்புணர்வுடன் G20 நாடுகளில் மிகவும் பாதுகாப்பான நாடு தரவரிசையில் சவுதி அரேபியா முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் 268 பேர்,
ரியாத் விமான நிலையத்தில் புறப்பட்டு டில்லி திரும்பியிருக்கின்றார்கள். இதன் மூலம் தொற்றுநோய் தொடக்கத்தில் இருந்த சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை 3231 எட்டியுள்ளது. இது இந்திய தூதரகத்தின் பாரிய முயற்சி என்றே கூற வேண்டாம். அவர்களுக்கு எமது பாராட்டுக்கள் உரித்தாகட்டும். சவுதி அரேபியாவில் விதிக்கப்பட்டிருக்கும் பயண கட்டுப்பாடுகள் விரைவில் நீக்கப்படும் அமைச்சகம் தகவல். வைரஸ் தொற்றுநோய் பாதிப்பின் காரணமாக கடந்த மார்ச் மாதத்திலிருந்து விதிக்கப்பட்ட பயண கட்டுப்பாடுகள் முழுவதுமாக நீக்குவதற்கு சரியான திகதியை விரைவில் அறிவிப்பதாக சவுதி அரேபியா உள்துறை அமைச்சகம் தற்பொழுது அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் சவுதி அரேபியாவுக்கு பயணிப்பது மற்றும் சவுதியிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வது விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் ஆனது நீக்குவது விரைவில் அமைச்சகத்தினால் அறிவிக்கப்படும் என்று சவுதியின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இருவழி பயணங்களுக்கான கட்டுப்பாடுகள் நீக்குவதற்கும் துறைமுகங்கள் திறக்க அனுமதிப்பதற்கும் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை அமைச்சகம் உறுதிப்படுத்த விரும்புகின்றது. பயண கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு விமான போக்குவரத்து சேவையானது மீண்டும் துவங்கப்பட இருந்தால் பயணிகள் மற்றும் விமான நிறுவனங்களுக்கு வைரஸ் நெறிமுறைகள் செயல்படுத்த சுகாதார அமைச்சகம் கோரிக்கை விடுக்கக்கூடும். சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் ஆனது செப்டம்பர் 15 சர்வதேச விமானங்களில் ஓரளவு செயல்பாட்டை மீண்டும் தொடங்கியது. தற்பொழுது 33 நாடுகளுக்கு சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் விமான சேவையை இயக்கி வருவதும் நினைவூட்டத்தக்கது. டிசம்பர் 6 துக்க நாள் அல்ல, அது எழுச்சியின் குறியீடு. தகர்க்கப்பட்டது மசூதிகள் மட்டுமல்ல, சமூக நீதியும் சம நீதியும். டிசம்பர் 6 பாபர் மசூதி தினம். இந்தியன் சோசல் போரம் சவுதி அரேபியா பாபாரி மஸ்ஜிதின் நிலத்தை முஸ்லிம்களிடம் திருப்பிக் கொடு. இந்தியன் சோசல் போரம் சவுதி அரேபியா. சிறுமியின் ஆபாச புகைப்படத்தை ஆன்லைனில் வெளியிட்ட சவுதி அரேபியா குடிமகன் கைது. சிறுவர் ஆபாச புகைப்படங்கள் ஆன்லைனில் வெளியிட்ட பின்னர் ஒரு குடிமகனை சவுதி அரேபியா போலீசார் கைது செய்தனர். புகைப்படங்களை ட்விட்டரில் வெளியிட்ட பின்னர் 26 வயதான நபர் மேற்கு நகரமான யன்புவில் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் மீது பொது வழக்கு பதியப்பட்டு விசாரணைக்கு அனுப்புவதற்கான சட்ட நடைமுறைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆபாச படம் மற்றும் போட்டோ போன்றவற்றை கையாள்வது சவுதி அரேபியாவில் அதிகபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3 மில்லியன் சவுதி அரேபியா ரியால் அபராதமும் விதிக்கப்படும் குற்றமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா மற்றும் கத்தார் நாடுகளுக்கு இடையிலான பிரச்சினையை தீர்க்க அமெரிக்கா அதிரடி நடவடிக்கை. 3 ஆண்டுகளுக்கு மேலாக வளைகுடா நாடுகள் அண்டை நாடுகளை ஒருவருக்கொருவர் எதிர்த்து நிற்கும் ஒரு சர்ச்சை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உத்தியோகபூர்வமான உடன்படிக்கைக்கு கத்தார் மற்றும் சவுதி அரேபியா நெருக்கமாக உள்ளன என்று அல் ஜசீரா செய்தி நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜனவரி மாதம் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்னர் வளைகுடா நெருக்கடியை தீர்ப்பதற்கான கடைசி முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகர் வளைகுடா பிராந்தியத்துக்கு வந்த பின்னர் எதிர்பார்க்கப்படும் ஒப்பந்தம் தொடர்பான சந்திப்பு நடைபெற்று வருகின்றன. சுற்றுப்பயணத்தில் இந்த வார தொடக்கத்தில் ரியாத்தில் சவுதி அரேபியா மகுட இளவரசர் முகமது பின் சல்மானுடன் தோஹாவில் கத்தார் அமீர் அல் தானியுடன் சந்திப்புகள் இடம்பெற்று முடிந்த பின்னர் கத்தார் நாட்டை விட்டு வெளியேறினார் என்று அல் ஜசீரா அறிவித்துள்ளது. உடனடி ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு எமிரேட், பஹ்ரைன், எகிப்து ஆகிய அடங்காது என்று இது சவுதி அரேபியாவுடன் சேர்த்து கட்டாருக்கு எதிரான நாடுகளை தடுக்கும் ஒரு முயற்சியாகும். தோஹா பலமுறை குற்றச்சாட்டுக்களை ஆதாரமற்றது என்றும் நிராகரித்து வந்த அதே நேரத்தில் தம் பக்கம் எந்த பிழையும் இல்லை என்பதை எடுத்துரைத்தது. கத்தார் மீதான தடைகள் நீக்குவதற்கான விலையாக 4 நாடுகளும் கத்தாருக்கு 13 கோரிக்கைகளை நிர்ணயித்திருந்தது. அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட் வான்வழி வழியாக கத்தார் விமானங்கள் பறக்க அனுமதிப்பு தொடர்பான ஒரு சர்ச்சை தீர்ப்பதே இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய பிரதான நோக்கமாக இருக்கும் என்று எண்ணப்படுகின்றது. ரியாத்தில் உள்ள ஐக்கிய அரபு எமிரேட் தூதரகம் தியாகிகள் தினத்தை கொண்டாடுகின்றது. தாயகத்தின் பாதுகாப்புக்காக உயிர் இழந்தவர்களின் நினைவாக ஐக்கிய அரபு எமிரேட் தூதரக ஊழியர்கள் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். சவுதி அரேபியா சர்வதேச விமான கண்காட்சிகள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பு. வைரஸ் தொற்று நோய் கருத்தில் கொண்டு சவுதி அரேபியா சர்வதேச
விமான கண்காட்சி 2021ஆம் ஆண்டுக்கான விமான சாகச கண்காட்சி ஒத்திவைக்கப்படுவதாக சவுதி அரேபியா பத்திரிகை நிறுவனம் அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் இளவரசர் ஹசன் பின் ஃபைசல் பின் அப்துல் அசீஸ் மரணமடைந்தார். இறந்ததை சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. இளவரசர் ஃபைசல் பின் அப்துல் அசீஸ் இறந்ததை சவுதி அரேபியா அறிவித்துள்ளதாக மாநில செய்தி நிறுவனம் SBA அறிவித்துள்ளது. இறுதி பிரார்த்தனை வியாழக்கிழமை ராட்சியத்தின் தலைநகர் ரியாத்தில் நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் சாலை சிக்னல்களை மதிக்காதவர்களுக்கு கடும் அபராதம் விதிக்கப்படும். வாகன சிக்னல் இல்லாமல் சாலை பாதைகளிலிருந்து விலகிச் செல்லும் வாகன ஓட்டிகள் கண்டறிவதற்கு தானியங்கி கண்காணிப்பு கேமரா முறையை பயன்படுத்தி சவுதி அரேபியா போக்குவரத்து அதிகாரிகள் முடிவு செய்திருக்கின்றார்கள். இலங்கை தொடர்பான விமான நிலைய செய்திகள் 2. விமான நிலையங்கள் மீண்டும் திறப்பதற்கான திட்டம் பிரசன்ன ரணதுங்க. சுகாதார அதிகாரிகளின் அனுமதி கிடைத்தவுடன் சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைய விமான நிலையம் திறக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். புரவி புயலால் விமான சேவைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த இக்கட்டான நேரத்திலும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்கின்றன. அதன் அடிப்படையில் 333 இலங்கையர்கள் இன்றும் தாயகம் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கத்தார் நாட்டிலிருந்து 49 பேரும், ஜோர்தான் நாட்டிலிருந்து 284 பேரும் இவ்வாறு தாயகம் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா பற்றிய இலங்கை தொடர்பான விமான நிலைய செய்திகள் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. நண்பர்களே, தெரிந்தால் எமக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய தகவல் ஒன்றில் உங்களை சந்திப்போம்.